டேய் தம்பி லோன் உட்ல ஒயிட் ட்ரிபிள் ஷாட் அடிச்சுக்கா. ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் ஷாட்டா? அது என்ன நார்மல் ஒன் டேப் தானே? தம்பி நார்மலா அடிக்கூடாது, ஜம்ப் பண்ணி அடிக்கணும். அடிப்பியா? அதெல்லாம் சப்ப மேட்ரு சால்ட் வாட்டரா டே. என்னடா டெசர்ட்டிகளை காணோம்? டெசர்ட்டிகள் இல்லைன்னா என்ன எஸ்விடியாரு? அதான் எடுத்துட்டேன்ல. நான் சொன்னோடனே தான் எடுத்தேன். நான் இப்படி தானே அடிக்கணும் ஜம்ப் ஷாட்டு? காத்து வச்சா போய் எனிமே அடிக்கணும். அதெல்லாம் அடிச்சிருவேன்டா. சரி ஒருத்தவனை இருந்தா ஈஸியா அடிச்சிருவேன், 2 பேர் இருக்கிறாங்களே எப்படி அடிப்பேன்? நீ வெயிட் பண்ணிட்டு வேடிக்கை மட்டும் பாரு. 1 vs 2 கிங்குடா. பாப்போம். அடிடா டேய். வெயிட் பண்றா. ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் ஷாட்லாம் சும்மா அடிக்க முடியாது. அடி பேசாதடா. ஏதோ ஒரு ஆளே அடிச்சிட்டா, இன்னும் ஒருத்தவன் இருக்கானே அவனே அடிப்பேன். அதெல்லாம் ஈஸிடா டேய். பாப்போம் நீ அடிக்கிறதா. அட்ரா. என்னடா வரவே மாட்டேங்கிறான்? என்னடா அடிச்சிட்டு நிக்கிற? டேய் டேய் கையே வர மாட்டேங்குதுடா. அப்ப ஃப்ளோக்குன்னு வந்துடா டேய். இத என்ன சொல்ற தம்பி? ஏதோ அடிச்சிட்ட.